பக்கத்தில் இருக்க பிளாசம்க்கு வந்திருக்கோம். இங்கே பிளாசமில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கே தெரியும் பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெரகோட்டா அண்ட் கிளேல செஞ்ச ஐட்டம்ஸ் தான் எல்லாமே இருக்குது. பிளாசம் வந்து பார்த்தோன்னா மதுரை டு சிவகாசி ரோட்டில் வந்து இருக்குது. ஃப்ளவர் வாஸ், செராமிக் ஐட்டம்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெரகோட்டாவில் செஞ்ச ஐட்டம்ஸ் தான். இதுவுமே கூட இதெல்லாம் வந்து குக்கிங் ஐட்டம்ஸும் கூட டெரகோட்டாவில் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் ஒன்று ஒன்றும். டெரகோட்டா அண்ட் கிளே ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் ஜுவல்லரி பாக்ஸ், இந்த செம்பிளான வாட்டர் பாட்டில்ஸ், வுடன் டாய்ஸு, குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி பிரெயின் ரிலேட்டடாக வுடனில் செஞ்சுருக்க டாய்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குது, எல்லாம் என்னென்ன ப்ரைஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து கார்டன் செட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஜிராஃபி குட்டி இதெல்லாம் வாங்கி வைக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரைஸ்லேயும் ஹைட்லேயும் வந்து இருக்குது. நின்றுட்டு இருக்க மாதிரி, படுத்துட்டு இருக்க மாதிரி, தத்ரூபமாக இருக்க மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் மாதிரி. இதில் வந்து நம்ம டெக்கரேட்டிவ் பிளான்ஸ் வந்து வளர்க்கலாம். அதாவது போன்சாய் பிளான்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வளர்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் வந்து பவுலை ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஃப்ராக் மாதிரி மட்டும் இல்லை, உள்ளே வந்து ஒரு ஃப்ராக் வந்து வண்டி ஓட்டிட்டு வர மாதிரி இருக்குது. இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாடம், அப்படியே டெரகோட்டா கிளேல செஞ்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து இங்கேயே போட்டிருக்காங்க. இது வந்து போர்ட்டபிள், நம்ம எங்கே வேணாலும் ஈஸியாக வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உருளின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து இதை வச்சு இதுக்கு மேலே வந்து பாட் வச்சு அதில் வந்து ஃப்ளார்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மண்ணில் செஞ்ச பொம்மை தான். பெயிண்ட் பண்ணனால இது மண்ணுனே தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றி வைக்கிற மாதிரி பவுலு டெரகோட்டாலே செஞ்சுருக்காங்க. நம்ம வந்து எப்படி இருந்தாலும் இந்த ஹேண்டில் இல்லைன்னா கீழே போட்டுருவோம். அதுக்காகவே வந்து தனியாக ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ வெயிட்டும் இல்லை. இதில் வந்து தயிர் ஊற்றி வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா புளிக்கவே புளிக்காது தயிர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளக்கு ஐட்டம்ஸ். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லாம் அழகழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான் இந்த விளக்கெல்லாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இதெல்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா. இந்த மேலே இருக்க பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே மண்ணில் செஞ்சது தான். இது வந்து உப்பு ஜாடியை யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறதெல்லாம் தண்ணீர் கூஜா எல்லாமே இருக்குது. வந்து மேஜிக் விளக்கு, அடியில் ஆயில் ஊற்றணும். ஊற்றிட்டு மேலே திரி போட்டு விளக்கு போட்டுக்கலாம். ஆனால் ஆயில் ஒழுகாது. இதுக்குள்ளே இது பண்ணிக்கலாம் ஆயில். இது வந்து பார்த்தீங்கன்னா 210 ருபீஸு. இது வந்து மேஜிக் லேம்ப்புன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒர்க் எல்லாம் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்தோன்னா செராமிக் பாட்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம உப்பு, புளி அதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு கூட இருக்குது இதுலையே. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 20 ருபீஸ்லேருந்து இருக்குது. அடுத்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் கூட கூட ப்ரைஸும் வந்து நமக்கு ஜாஸ்தி ஆகுது. இந்த சைடில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வால் ஹேங்கிங்ஸ், சாமி சிலை இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது என்னது ஜுவல்லரி பாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல்லரி போட்டு வச்சுக்கிறதுக்கு ஜுவல்லரி பாக்ஸு. பார்த்தீங்கன்னா வுட்டில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2500. ஜுவல்லரி பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸ்லேயும் வேரியஸ் டிசைன்ஸ்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இருக்குது, இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி ஷேப் இருக்குது, ரெக்டாங்கிள் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நிறைய சைஸஸில் இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வந்த மாதிரி இருக்குது மேலே. இது வந்து நம்ம அளவாக ஜுவல்ஸ் வந்து கம்மியாக போட்டு வச்சுக்கிற மாதிரி. இதுவும் நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வ் பண்ணுற ட்ரே, சர்விங் ட்ரே. இதுவும் பார்த்தீங்கன்னா வுட்டனில்
நிறைய கிராவிங்ஸ் எல்லாம் போட்டு அழகாக இருக்குது, பெருசாக இருக்குது. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. சர்விங் ட்ரேவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷேப்ஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 சைடு இப்படி ஹோல்டு பண்ணிக்கிற மாதிரி தனியாக மெட்டலில் வந்து கைப்பிடி கொடுத்துருக்காங்க. ஹெக்ஸகன் ஷேப்பில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மணி பேங்க்கு உண்டியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்லேயும் இருக்குது, இந்த மாதிரி குடுவை மாதிரி ஷேப்லேயும் இருக்குது. ஒரு சின்ன பூட்டு வேறு கொடுத்துருக்காங்க, நம்ம உண்டியல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இந்த சைடு ஃபுல்லாக வுட்டனில் தான் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தொட்டில் கட்டை யூஸ் பண்ணுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து புத்தா ஸ்டாச்சூஸ், அப்புறம் கார், ஏரோப்ளைன், தலையாட்டி பொம்மை சின்ன சைஸில் வுட்டனில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மசாஜர் ஐட்டம்ஸ். கீழே வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே டோட்டலாக சின்ன சின்ன ஐட்டம்ஸாக மரத்துலேயே ஆனது வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் குதிரை, மான், ஒட்டகம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஷோகேஸில் வந்து வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன புத்தா ஸ்டாச்சூஸ், விநாயகர், முருகர், லக்ஷ்மி, லிங்கம் அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. நாங்கள் ஓவியாவுக்கு வந்து இந்த பென்சில் வாங்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குது. இது மேலே பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரிங் வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வுட்லேயே பென்சிலு. இது மேலே பார்த்திங்கன்னா ஒரு மங்கி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபி. இங்கே குட்டி குட்டி பேக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பவுச்சஸ் மாதிரி இருக்குது, கிளச்சஸ் டைப்லேயும் இருக்குது. இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பூஜா ஐட்டம்ஸ். இது எப்படி இருக்குன்னா பிரமிடு மாதிரி இருக்கிற ஒரு விளக்கு. இதுக்குள்ளே வந்து நம்ம வச்சுக்கலாம், அணைஞ்சு போகாது, ரொம்ப பார்க்குறக்கு லுக்காகவும் இருக்கும். இதெல்லாம் பென் ஸ்டாண்டு. இதுவே வந்து டிசைனாக இருக்குது பென் ஸ்டாண்டெல்லாம். இதுவும் வந்து விளக்கு தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வந்து ஃபுல்லாக அப்படியே நீளமாக இருக்கிறது ஒரு செட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியிலையோ உள்ளேயோ ஹேங் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நிறைய கலர்லேயும் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250லேருந்து இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பூஜா ஐட்டம்ஸாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்த மாதிரி பூஜா சிமிழ். இது வந்து 90 ருபீஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன சின்ன விளக்கு, இந்த ஊதுபத்தி வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் இதெல்லாம் இருக்குது. இந்த சாமி ஸ்டாச்சூஸ் எல்லாமே பார்த்தோன்னா ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் டான்சிங் டால் மாதிரி எல்லாம் இருந்துச்சு. பெரிய புத்தா ஸ்டாச்சு கூட இருந்துச்சு. நான் ஓவியாவுக்கு கலரிங் புக் வந்து பார்த்துட்ருக்கேன், போன உடனே கேட்பா, அதனால். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு படுக்க வைக்கிறதுக்கு வுட்டன்லேயே வந்து தொட்டில் இருக்குது. அது போக ஸ்டாண்டு மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த ஒயிட் கலர் புத்தாவும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பெருசாக நல்லா இருந்துச்சு. புத்தா மட்டும் இல்லை, விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு இந்த வெரைட்டிஸ். இந்த சைடு இங்கே குட்டி குட்டியாக அடுக்கி வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா கார்டன் ஐட்டம்ஸ். இதுக்குள்ளே வந்து நம்ம பிளான்ட்ஸ் போட்டு அழகாக வளர்க்கலாம். அதாவது வெயில் படாமல் வச்சிட்டோம் அப்படின்னா அது எப்போதுமே ஃபேட் ஆகாது. இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் கூட கார்டனில் வச்சோம் அப்படின்னா டெக்கரேட்டிவாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும்.
இடிக்கல், நம்ம இஞ்சி பூண்டு வச்சு தட்டுறது, தென் மிளகு இதெல்லாம் வந்து கொட்டுறதுக்காகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸு. பனியாரக்கல், ஆப்பக்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரும்பில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். புளி பனியாரக்கல் இது. இந்த பிளாசம் ஷாப் வந்து எங்கே இருக்குது எக்ஸாக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் டெம்பிள் சிட்டி ஒட்டின மாதிரியே தான் இருக்குது. மதுரை டு சிவகாசி போகிற மெயின் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பெரிய பார்க்கிங், அதுக்கிட்ட தான் வந்து இந்த பிளாசம் ஷாப் இருக்குது. நாங்கள் வந்து ஓவியாவுக்கு கலரிங் புக்கு, அந்த வுடன் பென்சில்ஸு, அதுக்கப்புறம் அந்த காருக்கு வைக்கிற பர்ஃப்யூம் இதெல்லாம் வந்து இங்கே வாங்கினோம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கார்டனில் வந்து சிட்டிங் சேர்ஸ் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே சேர்ஸ் மாதிரியே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். மரக்கால் குதிரை இதெல்லாமே இருக்குது. இதெல்லாமே டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ். இதெல்லாம் வந்து வுடனில் சேர்ஸ். இப்போ நம்ம ஒரு வழியாக பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வெளியே போகிறோம். திஸ் இஸ் அ பெய்ட் ப்ரமோஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.